நெட்டி முறிக்கிறதுனால கை விரல் எலும்பு தேய்மானம் ஆகுமா? என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நெட்டி அல்லது சொடக் போடுறதுனால வர சத்தம் எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கை விரலை நீட்டும் போது ஜாயிண்ட் ஸ்பேஸ்ல உள்ள பபுள்ஸ் பலூன் மாதிரி விரிவடைஞ்சு வெடிச்சிருது. அடுத்த பபுள் ஃபார்ம் ஆகிறதுக்கு தோராயமா 20 நிமிஷம் எடுத்துக்கிறதுனால உடனே திருப்பி நெட்டி முறிச்சா வராது. இது 99% ஹார்ம்லெஸ் தான். கலிபோர்னியால ஒரு பிசிஷியன் ஒருத்தவர் ஒரு கையோட விரலை டெய்லி நெத்தி முறிச்சு இன்னொரு கை விரலை பண்ணாம விட்டு வருஷக்கணக்கா எக்ஸ்ரே எடுத்து பார்த்து 2 கையும் கம்பேர் பண்ணி பார்த்ததுல நெட்டி முறிச்ச கையும் முறிக்காத கையும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எந்தவித தேய்மானமும் இல்லை. அதே மாதிரி தோள்பட்டையிலையும் முழங்கால் மூட்டையும் எக்ஸ்ட்ரீம் மூவ்மெண்ட் பண்ணும்போது ஒரு சின்ன கிளிக் சவுண்ட் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சீரற்ற எலும்பின் மேல் அசைற ஜவ்வுனால தான். இதனால உங்களுக்கு வலியும் வீக்கமும் வரலைன்னா பெரிய அளவுக்கு நம்ம இதை கண்டுக்க தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நெட்டி முறிக்கிறதுக்கு பயப்பட வேணாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களும் பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு பெருசாக காரணம் கிடையாது.